பாருங்கள் கடையில் வந்து எவ்வளோ கிட்டே இருக்குது. பட்டினப்பாக்கம் பீச்சில் வந்து இருக்குது. இந்த பெசன்ட் நகர் கிட்ட வரும்போது இங்கே என் ஃப்ரெண்டு முசாதிக்கு, ஆக்சுவலி என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் நிறைய இது வரைக்கும் வீடியோவில் வந்ததில்லைன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஃபஸ்ட் டைம் வரும். ஒன்று வந்து 35 ரூபா 35. உங்கள் கடையில் என்ன ஸ்பெஷாலிட்டி என்ன? ராம் கண்ணன் போட்ட வீடியோவில் உள்ள இடத்துல தான் இருக்கும். சாரல் அடிக்குது. சாரல் ஜூஸ் தாங்கில் ஜூஸ் குடிச்சிருக்கோம். பண்ண வரப்போகுது 5 ரூபா வரும். 5 ரூபா வச்சா கூட தெரில. பட் அந்த வெள்ளத்துக்கு அப்புறம் கவர்மெண்ட் ஏதாவது சரி பண்ணுன்னு பார்த்தா பண்ண மாதிரி தெரில. அரசியல் கூட போகக்கூடாது. இருந்தாலும் வந்து ஒரு பாருங்க கடையில் வந்து எவ்வளோ கிட்டே இருக்குது. பட்டினப்பாக்கம் பீச்சில் வந்து இருக்கும். ஏதோ மீன் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக இருக்குது இந்த இடம். இந்த பெசன்ட் நகர் கிட்ட வரும்போது இங்கே ஒரு புட்டுக்கடை பார்த்தோம். இது லொக்கேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். கரெக்டாக அந்த SBI ATM கிட்டே இருக்குது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. நான் உங்களை காட்டுறேன் பாருங்கள். படிக்கட்டில் உட்காந்து சாப்பிட்டுருக்கோம் புட்டு. என் ஃப்ரெண்டு முசாதிக்கு, ஆக்சுவலி என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் நிறைய இது வரைக்கும் வீடியோவில் வந்ததெல்லாம் நினைக்கிறேன். ஏதாவது ஃபஸ்ட் டைம் வரும். வந்து சிவில் இன்ஜினியர் இன்டீரியரில் இருக்கான். ஸோ அவன் சைட் கூட போய் வீடியோவில் பார்க்கலான்னு சொல்லி ஒரு ஐடியா. ஸோ அவன் வந்து புட்டு சாப்பிட்டுருக்கான். எப்படி இருக்கு? சும்மா சாப்பிட்டு சொல்லு. சூப்பராக இருக்குது. சாக்லேட்டோட டேஸ்ட் வந்து இதில் பார்த்தோன்னா தேங்காய் போட்டிருக்காங்க, அப்புறம் கேழ்வரகு, நெய் போட்டிருக்காங்க, அப்புறம் நாட்டு சக்கரை போட்டு. இது என்ன புட்டு? இது வந்து கேழ்வரகு புட்டு. எவ்வளோ ரேட் இது? 35 to 40. 35 to 40 rupees. ஆனால் கடை செம்ம கூட்டமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் இதை வந்து ரேண்டமாக தான் வந்து பார்த்தோம். நீங்கள் பிளான் பண்ணிலாம் வரல. ஸோ இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஆனால் கடை வேறு கூட்டமாக இருந்ததுனால தான் சரி என்ன தான் இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு நாங்கள் பார்க்குறோம். பிளான் பண்ணிலாம் இங்கே எதுவும் வரல. ஸோ இந்த கடை பற்றி எனக்கு தெரியாது தான். நான் ஃபஸ்ட் டைம் இங்கே ட்ரை பண்ணுறேன். நான் இப்போ சாப்பிட்டு பட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அது தேங்காய் வந்து நல்லா நறுன்னு கடிக்கும் போது நல்லாயிருக்கு. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா புட்டு செய்து தருவாங்க. ஆக்சுவலி ஒரு பியூட்டிஃபுல் விஷயம் நாட்டு சக்கரை போடுறாங்க. நிறைய பேர் தெரியும் வெள்ளை சக்கரை வந்து சுகர் வரும், நாட்டு சக்கரை வந்து ரொம்ப ஹெல்த்தின்னு. அந்த ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அதுக்கப்புறம் வந்து அவர் க்ளவுஸ் யூஸ் பண்ணுறாரு. நிறைய பேர் க்ளவுஸ் யூஸ் பண்ண சொல்லியிருந்தீங்க. ஸோ க்ளவுஸ் யூஸ் பண்ணி வீடியோ எடுத்துருப்பார், பார்த்துருப்பீங்க. ப்ளஸ் எல்லாமே வந்து ஹெல்த்தியாக பண்ணுறாரு. நான் முடிஞ்ச கடைக்காரர் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிற அவர் வந்து வீடியோ எடுக்க முடியாது. நான் எடுத்து நான் போடுறேன் பாருங்கள்.
சொல்லுங்கள், எத்தனை நாள் இந்த கடை வச்சுருக்கீங்க? ஒரு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த தொழில். சரி சரி. நான் வந்து புட்டு தொழில் பண்ணுறேன். ஆமாம். அப்புறம் வந்து என்னென்ன புட்டுனா ராகி புட்டு பண்ணுறோம், கோதுமை, கம்பு, அப்புறம் அரிசி வந்து ரெட் ரைஸு, ஒயிட் ரைஸ் பண்ணுறோம். எவ்வளோ ஆகுது? ஒன்று வந்து 35 ரூபா, 35. உங்கள் கடையில் என்ன ஸ்பெஷாலிட்டி, என்ன வித்தியாசமாக பண்ணுறீங்க? எல்லாமே ஸ்பெஷல் தான் வச்சுங்களேன். பெஸ்ட்டு ரொம்ப இதுவாக போட்டிருக்கீங்க, இயற்கை மற்றும் பாரம்பரியமான. ஆமாம். அதை நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுறீங்க. நம்ம நாட்டு சக்கரை போடுவோம், நெய் போடுறோம். அதுக்கப்புறம் நெய் போடுவீங்க. ஆமாம், தேங்காய் பூ போடுறோம். வேறு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? வேறு என்ன சொல்கிற? சரி, ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ். சரி. மழை பெய்யுது, பெசன்ட் நகர்லேயே பெஸ்ட் ரோட்டில் போயிட்டுருக்கோம். சும்மா சூப்பராக இருக்குது. மழை பெய்யுது, மேலே தெரியுதான்னு தெரில, ஆனால் சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ரோடு வந்து பெசன்ட் நகர்லேயே ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரோட்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஃபுல்ட்டி லெஃப்ட் ரைட் அந்த ஆர்ச் ட்ரீ இருக்கும். நான் உங்களுக்கு இப்போ காட்டியிருப்பேன். முசாதிக்கு வந்து ஹெல்மெட்லாம் போட்டு மழை தண்ணியில் ரொம்ப வேகம் ஓடிட்டுருக்காரு. நான் அப்படியே மழையை என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு தான் வரேன். செம்மையாக இருக்கு. இந்த ராம் கண்ணன் போட்ட வீடியோவில் உள்ள இடத்துல தான் இருக்கும். சாரல் அடிக்குது. சாரல் ஜூஸ் ஃபேக்ட்ரியில் ஜூஸ் குடிச்சிருக்கோம். 10 ரூபா உண்மையிலே 2 கிளாஸ் தராங்க. எனக்கு ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஆனால் நல்லா இருந்தது. எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருக்கு. பப்பாயா குடித்தா இப்போ கோவா வாங்குகிறோம். 10 ரூபாய் எப்படி தராங்கன்னு தெரியல. ரொம்ப அதிசயமாக இருக்குது எனக்கு. அந்த ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே போகிறோம். அதே பெசன்ட் நகர் ரோட்டில் தான். மழை இப்போ தான் லைட்டாக விட்டுருக்கு, சாரல் அடிக்குது. என்ன சொல்கிறது, 10 ரூபாய்க்கு வந்து 2 கிளாஸை தராங்க. எப்படி கட்டுப்படி ஆகுதுன்னு தெரில. பட் என்ன வரப்போகுது, 5 ரூபா வரும். 5 ரூபா வச்சா கூட தெரில. பட் அது எப்படியோ உண்மையிலே ஆச்சரியமாக தான் இருக்குது. அதுவும் பெசன்ட் நகர் அந்த கடை வாடகை எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு ஹிட்டு தான் நினைக்கிறேன். அது மற்ற ஜூஸுமே தான் சீப்பாக இருக்குது. சப்போட்டாவே 20 ரூபான்றாங்க, வெளியில் 40 ரூபா இருக்கும். மழை நல்லா சில்லுன்னு இருக்குது, சரியான கூலிங்கு. ஃப்ரெண்டு நானும் போயிட்டுருக்கோம். சும்மா தான் அப்படியே வந்தோம், ஒன்றும் பிளான்லாம் பண்ணல. இது பாருங்கள், இதுதான் அடையார் பிரிட்ஜு. மழை பெஞ்சிட்ருக்கு. உங்களுக்கு ஆடியோ கேட்குமான்னு தெரில. அப்படியே நான் இப்படி பிளான் பண்ணுறேன் பாருங்கள். இந்த இடம் வந்து நம்ம சென்னை ஃப்ளெட்ஸில் வரும்போது அப்படியே ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. இப்போ திருப்பி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு உண்மையிலே இந்த கூவத்துலலாம் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் பார்த்தீங்கன்னா அரிய வகை மீன், அதுக்கப்புறம் ஒரு இங்கிலீஷ் போயட் கூட நம்ம கூவம் அடையாரெலாம் பற்றி வந்து நிறையா கவிதை எழுதிருக்கான்னு படிச்சிருக்கேன். இப்போ இந்த நிலைமையில் இருக்குது. அந்த வெள்ளத்துக்கு அப்புறம் கவர்மெண்ட் ஏதாவது சரி பண்ணணும்னு பார்த்தா பண்ண மாதிரி தெரியல. அரசியல் கூட போகக்கூடாது, இருந்தாலும் வந்து ஒரு என்விரான்மெண்டல் விஷயம் அதுன்ற போது எனக்கு ரொம்பவே வந்து அது ஆதங்கமாக தான் இருக்குது.